ஹாய் ஹாய் என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கையை கட்டிட்டு இருக்க. என்ன இப்பதான் குளிச்ச மாதிரி இருக்கு? என்ன மாவுடா? வாழைக்காய் பஜ்ஜி மாவா? உனக்கு செய்ய தெரியுமா கலக்க? நீ ஆல்மோஸ்ட் கலக்கியே முடிச்சிட்ட. மம்மி பார்க்கவே இல்லை, இப்போதான் கவனிச்சேன். அதனால தான் விளாக் எடுத்தேன். கலரிங் அடிச்சிங்களா? பிடிச்சிருக்கா? நீ எதுவும் நோட் புக்கில் அடிச்சிடலாம். என்ன டீ போட்டு பேசாத பாப்பா, பல தடவை சொல்லியிருக்கேன். இது ட்ரா பண்ணியிருக்க, கலர் பண்ணல பிரைட்டா. வேற புக்கா? சரி சீக்கிரம் முடிங்க. மாவு எனக்கு பஜ்ஜி வேணும். நான் இப்போ தான் ஆஃபீஸில் இருந்து வந்தேன். வந்து பார்த்தா பாப்பா உட்காந்து மாவு கலக்கிட்டு இருக்கா. சுட சுட ஆனியனில் ஐயோ உருளைக்கிழங்கு போண்டா, பொட்டேட்டோவோடா. ஸோ வாங்க சாப்பிட்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆலு போண்டா, பொட்டேட்டோ வடா, அதுவும் வாழைக்காய் பஜ்ஜி. வாங்க சாப்பிட்லாம்.